வெல்கம் டு பக்கா கிரியேஷன்ஸ். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நான் ஏதாச்சும் வீடியோ போட்டால் அது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். போர் அடிக்குதுன்னு சரி இன்றைக்கி ஒரு கேன்வாஸ் போர்டு வீட்டில் ரெடி பண்ணி ஒரு சிம்பிளாக ஒரு நேச்சர் ட்ராயிங் வரைஞ்சிட்டு ஏதாச்சும் பேசுவோன்றதுக்காக நான் வந்திருக்கேன். ஸோ அது சிம்பிளான ஒரு பெயிண்டிங் தான். பார்த்து என்ஜாய் பண்ணிகிட்டே நான் சொல்கிறேன் என்னுடைய ஃபீலிங்ஸ் நேச்சரை பற்றி. நேச்சர் ட்ராயிங் வரைகிறோன்றதுனால சும்மா சிம்பிளாக ஏதாச்சும் நேச்சரை பற்றி பேசிக்கிட்டு என்னுடைய தனிப்பட்ட ஃபீலிங்ஸை நான் ஷேர் பண்ணிகிட்டு வரையலான்ற ஒரு ஐடியாவில் தான் இந்த ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பார்ப்பீங்கன்னு நம்புகிறேன். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒன்றும் இல்லை கைஸ், சும்மா ஒரு நேச்சரை பற்றி நம்மளுடைய தனிப்பட்ட ஃபீலிங்ஸ் இருக்கும் இல்லைங்களா, அதை தான் நான் இங்கே ஷேர் பண்ணணும்னு வந்திருக்கேன். நாம் வாழக்கூடிய இந்த காலகட்டத்தில் நம்ம ஹெல்த்லேயும் சரி, நம்ம வாழக்கூடிய சுச்சுவேஷன்லேயும் சரி, லைஃப் ஸ்டைலும் சரி, எதுவுமே இயற்கை சார்ந்ததாகவே இல்லை. நம்மளுடைய முன்னோர்கள், அதாவது நம்மளுடைய தாத்தா பாட்டிகள், ஏன் நம்மளுடைய தந்தை தாய் கூட ஓரளவுக்கு இயற்கையை சார்ந்து வாழ்ந்தவங்க. மூதாதையர்களான தாத்தா பாட்டிங்களாம் முழுக்க முழுக்க இயற்கை சார்ந்தவர்களாகவே இருந்திருக்காங்க. காரணம் என்னென்னா அவங்களுடைய காலகட்டம் அந்த மாதிரி. அவங்க நவீன உலகத்தில் வாழலை, நவீன உபகரணங்களை அவங்க பயன்படுத்தலை. எல்லாமே பார்த்திங்கன்னா இயற்கை சார்ந்தே இருந்தது. யாரும் கெமிக்கல் கலந்த ஃபுட்டை சாப்பிடல. விதவிதமாக பைக்கில், விதவிதமாக காரில் பெட்ரோலை போட்டுக்கிட்டு, டீசலை போட்டுக்கிட்டு, பின்னாடி வண்டியில் புகையை விட்டுக்கிட்டு, முறுக்கிக்கிட்டு எங்கேயுமே சுற்றலை. அவங்க முழுக்க முழுக்க இயற்கை சார்ந்தே வாழ்ந்திருக்காங்க. அந்த காலகட்டத்தில் அது இயல்பாக நடந்துச்சு. ஏன்னா எல்லாமே அந்த சூழ்நிலையில் இயற்கை சார்ந்து தான் அவங்க வாழ வேண்டிய நிலை இருந்துச்சு. ஆனால் இப்போது எல்லாமே டெக்னாலஜின்ற ஒரு பேரில் நாம் எவ்வளோ தூரம் போயிட்டோம். இயற்கையை விட்ட சாப்பிட்ற ஃபுட்டுலேருந்து எல்லாமே மாறிடுச்சு. ஒரு மனுஷனுடைய உடல் ஆரோக்கியம், ஹெல்த்துன்றது அவன் இருக்கக்கூடிய நிலத்தை சார்ந்து, அவன் பிறந்த இடத்த சார்ந்து தான் அமையும். குறிப்பாக பார்க்க போனால் ஒரே மீன் தான், அது உப்பு தண்ணியில் வாழக்கூடிய மீனாக உப்பு தண்ணியில் பிறந்துச்சுன்னா அது உப்பு தண்ணியில் தான் வாழும். அது அங்கே இருக்கிற ஃபுட்டை தான் சாப்பிட்டு வாழும். அதை டக்குன்னு எடுத்து ஒரு நன்னீர்னு சொல்லுவாங்கன்னா நல்ல நீர், அந்த நீரில் அதை விட்டால் கொஞ்ச நிமிஷத்துலேயே அது இறந்துடும். ஏன்னா அதற்கான வாழும் சூழ்நிலை மாறிடும். ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையில் தான் நம்ம தள்ளப்பட்டு விட்டோம். தள்ளப்படவில்லை, நம்மளே நாகரிக வளர்ச்சின்ற பேரில் நம்ம மாற்றிக்கிட்டோம். இதால் என்னென்ன இஷ்யூஸ் இருக்குன்றத இப்போ கொரோனாவிலேருந்து நிறைய வைரல் ஃபீவர்ஸ் நிறைய இருக்குது. யாருமே இப்போ 60 வயசை தாண்டி நிறையா வாழ்கிறதில்ல. நம்ம தாத்தா பாட்டிலாம் 80, 100 வயசுலாம் அசால்ட்டாக வாழ்ந்தாங்க. நாம் இன்னும் வாழலை. 60 தாண்டதுக்குள்ளே எவ்வளோ பாடுபட வேண்டியது இருக்குது, எவ்வளோ செலவு பண்ண வேண்டியது இருக்குது டாக்டர்கிட்ட. ஏன் இந்த மாற்றம், ஏன் இந்த பிரச்சனைகள்லாம் நம்ம நாமளாக தேடிக்கிட்டது தானே. அதுக்காக நம்ம எல்லாம் அந்த காலத்தில் இருந்த மாதிரி இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அது வளர்ச்சின்ற ஒரு விஷயத்தையும் நமக்கு கொடுக்காம போயிடும். வளர்ச்சி வேணும். அது நமக்காக தான் நம்ம வாழ்கிறோம். நம்ம சுற்றி இருக்கக்கூடிய பூமி நமக்காக படைச்சது தான். ஸோ நம்ம வளரும்போது இயற்கையை அழிக்காமல் இயற்கை வளர்ச்சியாக இருக்கணும். ஆனால் நம்மளால் இப்போ இருக்கிற மனித இனம், அதாவது நம்மளுடைய ஜென்ரேஷன் இதை ஃபாலோ பண்ணுறது கிடையாது. ஏன்னா நம்ம எல்லாமே இப்போ இயற்கையை விட்டு தள்ளி வர ஆரம்பிச்சிட்டோம். அதை வாழ பழக ஆரம்பிச்சிடுவோம். இதுதான் உண்மையான வாழ்க்கைன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக அது கிடையாதுங்க. சரி, இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் மனித இனமே சுயநலமானதுங்க. தன்னை பற்றி மட்டுமே யோசிக்கும். ஒவ்வொரு மனுஷனும் தன்னை பற்றி தான் முதல்ல யோசிப்பான். அதுக்கப்புறம் தன்னுடைய பக்கத்தில் இருக்கிறவங்கள பற்றி யோசிப்பான். அது உறவாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும். ஃபஸ்ட்டு தன்னை பற்றி யோசிச்சுட்டு தான் அடுத்தவங்கள பற்றி யோசிக்கும். இந்த தன்னை பற்றி யோசிக்கும்போது சுயநலம் வந்துடுறதுனால எல்லாமே மற்றவங்கள பற்றி அக்கறை இல்லாமல் தன்னை பற்றி மட்டுமே யோசிச்சுக்கிறோம். அதாவது இன்கம், எனக்கு வருமானம் வந்தால் போதுன்றதுனால கெமிக்கல் அதிகமாக அள்ளி கூட்டி விவசாயத்தை நம்ம என்ன பண்ணுறோம், கெடுத்துடுறோம்.
இயற்கை சார்ந்த விவசாயத்தை சுத்தமாக நமக்கு எடுத்து விட்டுறோம். இயற்கையான உரத்தை பயன்படுத்தி கிடைக்கக்கூடிய லாபத்தை விட செயற்கை உரங்களை பயன்படுத்தி, அதாவது கெமிக்கலை யூஸ் பண்ணி நிறைய லாபம் கிடைக்குதுன்றதுக்காக நாம் எல்லாருமே இயற்கை உரத்தை தவிர்த்துட்டு எல்லாமே செயற்கை உரத்தை பயன்படுத்தி விவசாயத்தை பண்ணிடுறோம். இதனால் லாபம் வேணால் கிடைக்கும், ஆனால் உடல் ஆரோக்கியம் கிடைக்கிறதில்ல. அப்படி நாம் இயற்கை உரத்தை தவிர்த்துட்டு போடுற எல்லா உரங்களும் கெமிக்கலாகவே போட்டுறதுனால விவசாய நிலம் மட்டும் இல்லைங்க, அதில் சுற்றி வாழக்கூடிய இருக்கக்கூடிய மரம் செடி கொடி எல்லாமே காலத்தால் அப்படியே பட்டு போயிடுது. ஏன்னா மண்ணிலேருந்து சரியான உரம் கிடைக்கிறதில்ல, வளம் கிடைக்கிறதில்ல. இதனால் மரம் செடி கொடி எல்லாமே செத்து போயிடுது. அதை நம்பி இருக்கிற பூச்சியிலேருந்து பறவை இனங்கள் வரைக்கும் இதால் அழிஞ்சு போயிடுது. நம்மளுடைய சுயநலத்தால் நம்ம சுற்றி இருக்கக்கூடிய எத்தனை உயிர்கள் பாதிக்கப்படுதுன்றத நாம் கண்டுக்கிறதே கிடையாது. எத்தனை தான் டாக்குமெண்ட்ரி ஃபிலிம்ஸ் எடுத்தாலும், எத்தனை படங்கள் எடுத்தாலும், சினிமாவில் போய் கைத்தட்டி பார்த்துட்டு வெளியில் வந்து சாப்பிட்ட பாப்கார்னை கவரை, பிளாஸ்டிக் கவரை அப்படியே மண்ணிலேயே போட்டுட்டு போகிற மக்கள் தானே நாம் எல்லாமே. நம்ம தாத்தா பாட்டி காலத்துலலாம் மும்மாரி மழை பெய்யுமா, மும்மாரினா 3 மாதத்துக்கு ஒரு முறை மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கும். வெயில் காலன்றது அவ்வளோவா அதிகமாக இருக்காது, அதிகமாக இருந்தாலும் வெயில் அதிகமாக தெரியாது. அந்த மே மாதம் மட்டும்தான் வெயில் அதிகமாக தெரியும்னு சொல்லுவாங்க. மற்ற எல்லா நாள்லேயும் மழை இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. விவசாயமும் நல்லா செழிப்பாக நடந்தது. ஏன்னா இயற்கை சுழற்சி வந்து கரெக்டாக இருந்தது, காலநிலை மாற்றங்களும் சீராக இருந்தது. இப்போ எப்போ மழை வருது எப்போ வெயில் வருதுன்றது தெரிய மாட்டேங்குது. மழை காலத்தில் வெயில் நல்லா அடிக்குது, வெயில் காலத்தில் மழை பெய்ய மாட்டேங்குது, மழையும் குறைஞ்சிடுது. மாறி மாறி காலநிலை பருவநிலை மாற்றங்கள் நிறைய நடந்துருச்சு. நம்ம போடுற ஒரு சின்ன விவசாய கெமிக்கலால் இவ்வளோ நடக்குமானா கண்டிப்பாக நடக்கும். மரங்கள் அழிஞ்சு போகிறதால சரியான சுழற்சி, காற்று சுழற்சி இல்லாமல் மேலே வந்து மேகக்கூட்டங்கள் சூழ்ந்து மழையை தர்றதில்லை. கடலுக்குள்ளே மட்டும் மழை பெஞ்சிக்கிட்டு போயிட்டால் போதுமாக, நிலத்துக்கு வரணும்ல. நிலக்காற்று வீசும்போது கடலில் இருக்கக்கூடிய ஈரக்காற்று நிலத்துக்கு வரணும், நிலத்தில் மழை பெய்யணும். இது எல்லாமே நம்ம வந்து முறைப்படி வாழ்க்கையை நடத்தினா மட்டும்தானே உண்டு. சரி, விவசாயத்தை கெமிக்கல் போட்டு கெடுத்துறோன்றது மட்டும்தான் காரணமானால் அது மட்டும் காரணம் கிடையாது. இப்போ நம்ம சாப்பிட்ற ஃபாஸ்ட் ஃபுட்லேருந்து எல்லாமே வந்து மற்ற கண்ட்ரீஸ்லேருந்து அவங்க சாப்பிட்டு வாழ்ந்து, அவங்க சாப்பிட்டு என்ஜாய் பண்ணி அதை வந்து நமக்கு தெரிய வந்து நாம் அதையும் ட்ரை பண்ணி பழகிட்டோம். இப்போ சைனீஸ் ஃபுட்ஸ்லாம் வந்து சைனாவில் இருக்கிறவங்களுக்கு சாப்பிட்டு பழகின ஒரு ஃபுட்டு, அவங்களுடைய ஹெல்த்துக்கு அது சூட் ஆகும். அதெல்லாம் நாம் சாப்பிட்டு நாம் வந்து இப்போ பழகிட்டோம். இப்போ நம்ம இடத்துல நாம் பிறந்த நிலத்தில் விளையக்கூடிய உணவு முறைகள் தான் நம்மளுடைய உடலுக்கு தகுந்தது. அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் நம்ம உடலில் இங்கே இருக்கக்கூடிய டெம்பரேச்சருக்கு ஏற்ற பாடி கண்டிஷன்ஸ் நமக்கு நம்ம நேரத்தில் விளைஞ்ச உணவு தான் செட் ஆகும். ஆனால் நம்ம வந்து பார்க்குற டிவி சேனல்ஸ்லேருந்து காட்டுற ஃபுட்டு, யூடியூப் சேனல்ஸ்லேருந்து எல்லாத்துலேயும் பார்த்திங்கன்னா சைனீஸ் ஃபுட்டை பார்த்துட்டு, இந்த சைனீஸ் ஃபுட் மட்டும் இல்லை, நிறைய கண்ட்ரி ஃபுட்ஸை நம்ம இப்போ ட்ரை பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நம்மளுடைய உணவு முறையை நம்ம மறந்துட்டோம். இதால் வந்து நம்மளுடைய உடல் ஆரோக்கியமும் போயிடுச்சு. ஆல்ரெடி நம்ம கெமிக்கல் வந்து கலந்த ஃபுட்டை சாப்பிட்டு, நம்ம கல்டிவேட் பண்ண ஃபுட்டை சாப்பிட்டு தான் நம்ம உடம்பு நாமளே கெடுத்துக்கிட்டோம் ஆரோக்கியத்தை. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு மக்கள், அதாவது நம்ம நிலத்தில் விளைய உணவை விட்டுட்டு இன்னொரு நாட்டு நிலத்தில் விளையிறக்கூடிய உணவு முறைகளை, அவங்க சாப்பிட்டு வாழ்ந்த உணவு முறைகளை நாம் சாப்பிட்டு வாழ்கிறதால பிரச்சனைகள் வருங்க. இன்றைக்கி யாருமே வீட்டில் சமைச்சு சாப்பிட்றது கிடையாது. ஏதாச்சும் வேணும்னா ஹோட்டலில் போய் உட்காந்துட்டு, இல்லை ஃப்ரைட் ரைஸ் கடையில் போய் உட்காந்துட்டு ஒரு ஃப்ரைட் ரைஸை வாங்கி சாப்பிட்டுட்டு வந்துடுறோம். அதால் என்னென்ன பாதிப்புகள் வரும்ன்றத எத்தனை டாக்டர்ஸ் சொன்னாலும் நம்ம கேட்குறதில்ல. நமக்கு தேவை நம்மளுடைய நாக்கு சொல்கிறதா தான் நம்ம கேட்டுப்போம். டேஸ்ட்டாக இருக்குன்றதுனால நம்மளுடைய ஆரோக்கியத்தை நம்ம எடுத்துக்கிறோம். சரி, இதெல்லாம் நான் சொல்கிறதால இந்த வீடியோ பார்த்துட்ருக்க நீங்கள் மாற்றிப்பீங்களான்னா மாற்றிக்க முடியாது, மாற்றிக்கிறது கஷ்டம், எனக்கு தெரியும். ஆனாலும் என்னுடைய ஃபீலிங்ஸை நான் இங்கே ஷேர் பண்ணிக்கிட்டேன். வெறும் வீடியோ மட்டும் போட்டுட்டு அப்படியே பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டுட்டு போகாமல்
ஜஸ்ட் எனக்கு ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. இதை பார்த்துட்டு ஒரு 4 பேர் மாற ட்ரை பண்ணாங்கன்னா, அட்லீஸ்ட் ஒரு 50% மாற்றிக்கிட்டா அதில் எனக்கு ஒரு ஹாப்பினஸ். சரி இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, நாம் இது மட்டும்தான் செய்கிறோம்னா இன்னும் நிறைய இருக்குங்க. நம்ம ரொம்ப சேட்டை பிடிச்ச ஆளுங்க இல்லையா மனுஷங்க. சம்மர் விட்டால் ஒரு சம்மர் வந்துருச்சுன்னா உடனே ஒரு கொடைக்கானலுக்கோ இல்லை வேறு ஏதாச்சும் ஊட்டிக்கோ ஏதாச்சும் ஒரு சில்னஸான இருக்கக்கூடிய ஒரு லொக்கேஷனுக்கு போயிடுறோம். அங்கே போய்ட்டு சும்மா இருக்கிறதில்ல, சாப்பிட்டுட்டு ஏதாச்சும் கீழே போடுறோம். அந்த இடத்துல இருக்கிறவங்க அந்தந்த இடத்த அழகாக பாதுகாத்து வச்சுருக்காங்க. நாம் அதை சும்மா விடுறதில்ல. அங்கெல்லாம் போய்ட்டு நம்மளுடைய சேட்டையை பண்ணிடுறோம். அங்கே இருக்கக்கூடிய செடியை கிள்ளிக்கிட்டு, அங்கே இருக்கக்கூடிய பூவை கிள்ளிக்கிட்டு, அட்லீஸ்ட் நமக்கு அதெல்லாம் பண்ணுறதுக்கு முடியாட்டியும் பண்ணி வச்சுருக்கிறத ரெடி பண்ணி வச்சுருக்கிறத நம்ம கெடுக்காமல் இருந்தாலே எவ்வளோ அழகாக இருக்கும். நிறைய இடங்களுக்கு போங்க, நிறைய நாடுகளுக்கு போங்க, அந்தந்த மக்கள் அந்தந்த இடத்துல வாழ்கிற முறைகள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கோங்க. அவங்க எப்படிலாம் வாழ்ந்துட்டுருக்காங்க, அவங்க எப்படிலாம் இயற்கையை போற்றி பாதுகாத்துட்ருக்காங்கன்னு பாருங்கள். நாமளும் அது மாதிரி இருக்க ட்ரை பண்ணுவோமே. அது மட்டும் இல்லாமல் நம்ம அந்தந்த இடத்துல இருக்கக்கூடிய இயற்கை சக்திகளை, இயற்கை முறையை, இயற்கை நிலங்களை நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுத்தாமல் ஜஸ்ட் என்ஜாய் பண்ணிவிட்டு அங்கேருந்து நம்ம வந்துடுவோங்க. லீவு விட்டால் வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு வெட்டியாக டிவியை பார்த்துட்டு டைம் வேஸ்ட் பண்ணாமல், வீட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய 10க்கு 10 இடம்னாலும் ஜஸ்ட் ஒரு 10 செடியை நட்டு தண்ணி ஊற்றி வளர்த்து பாருங்கள். சரி அந்தளவுக்கு இல்லாட்டி கூட பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாச்சும் ஒரு கார்டனுக்கோ பார்க்குக்கோ போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய செடிங்கூட பக்கத்தில் உட்காந்துட்டு அதில் பூத்த பூவை பார்த்து ரசித்து கொஞ்ச நேரம் உட்காந்து மனசை சாந்தப்படுத்தி பாருங்கள். அதில் கிடைக்கக்கூடிய ஹாப்பினஸ் வேறு எதுலையுமே கிடைக்காது. இயற்கை கூட நெருங்கி வாழ பழகுங்க. இயற்கை உங்களை சந்தோஷமாக வச்சுக்கும். அப்படியும் இல்லை, நான் ஒரு படி மேலே யோசிக்கணும்னா, உங்களுக்கு எப்போல்லாம் தோணுதோ, உங்கள்கிட்ட கார் இருக்கலாம், பைக் இருக்கலாம், ரெண்டுமே இல்லையா, ஒரு பஸ்ஸை பிடிச்சி பக்கத்தில் இருக்கக்கூடிய இல்லை கொஞ்சம் தூரமாகவே இருக்கக்கூடிய ஏதாச்சும் ஒரு சுற்றுலாத்தலங்களுக்கு போங்க. அங்கே இருக்கக்கூடிய மலை, காடு, நில அமைப்புகளை பார்த்து ரசிச்சுட்டு வாங்க. மனசு சந்தோஷமாக இருக்கும். அங்கே போயிட்டு எதுவும் சேதப்படுத்தி சேட்டை பண்ணாமல் இருக்குதா சரி. எப்போவும் மனசை சந்தோஷமாக வச்சுக்க பாருங்கள். உடல் ஆரோக்கியம் தானாக கிடைக்கும். இயற்கை சார்ந்த உணவு முறைகள், இயற்கையோடு வாழ்ந்து பழகுங்க. இயற்கை காற்றை சுவாசிங்க. செயற்கையான உணவு முறைகள், செயற்கையான வாழ்க்கையை விட்டுட்டு இயற்கையான உணவு முறைகள், இயற்கையான வாழ்க்கைக்குள்ளே இணையுங்க. சின்ன பூக்கிட்ட பேச ஆரம்பிங்க. மனுஷங்கிட்ட மனசு விட்டு பேசுங்க. வீணாக உங்களுடைய வாழ்க்கையை தேவையில்லாத விஷயங்களில் மனசை செலுத்தி உங்களுடைய வாழ்க்கையை வீணடிக்காதீங்க. கொஞ்சம் நம்மளோட முன்னோர்கள் பின்பற்றிய வாழ்க்கை முறையை ஜஸ்ட் கொஞ்சமாச்சும் வாழ ட்ரை பண்ணுவோம். அவங்க எந்த அளவுக்கு வாழ்ந்தாங்களோ அந்த அளவுக்கு வாழ முடியாட்டியும் இப்போ இருக்கிற இயற்கை சூழலை மேலும் கெடுத்துடாமல் முடிஞ்ச வரைக்கும் பாதுகாத்து வாழ ட்ரை பண்ணுவோங்க. நம்மளால் மூங்கிலை வச்சு வீடு கட்டி அதுக்குள்ளே வாழ முடியாதுதாங்க. ஆனால் அந்த மூங்கிலை வச்சு ஒரு புல்லாங்குழலை ரெடி பண்ணி அழகாக வாசித்து சந்தோஷப்பட்டுக்க முடியும் இல்லையா. முடிஞ்ச வரைக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா இயற்கை சக்திகளையும் பாதுகாக்க ட்ரை பண்ணுங்கள். அதை அழிக்கிறதால நமக்கு எந்த ஒரு சந்தோஷமும் கிடைக்க போகிறதில்ல. என்ன தான் காடை அழித்து நம்ம வீடு கட்டினாலும் கடைசியில் நம்ம இயற்கையோடு தான் போய் தஞ்சமடைய போகிறோம். எல்லாருமே பூமிக்குள்ளே தான் நாம் கடைசியாக செட்டில் ஆக போகிறோம். யாரும் கடைசி வரைக்கும் பூமிக்கு மேலே வாழ போகிறது கிடையாது. இருக்கிற வரைக்கும் இயற்கையோடு வாழ்ந்து, இயற்கையோடு மகிழ்ந்து, இயற்கை சார்ந்த வாழ்க்கை முறையை என்ஜாய் பண்ணி வாழ பழகுங்க. சுற்றுலா தலங்களுக்கு போங்க. இயற்கை சார்ந்த வளங்களை பாருங்கள், ரசிங்க. வீட்டுக்குள்ளே ஷவரை வச்சுட்டு குளிச்சுட்டு என்ஜாய் பண்ணுறத விட இயற்கை ஷவர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மழையில் நனைஞ்சு வாழுங்க. மழையில் நனைங்க. ஜுரம் வந்துடும்னு வீட்டுக்குள்ளே இருக்காதீங்க. அதை விட்டுட்டு வாட்டர் ஃபால்ஸுக்கு போயிட்டு அங்கே குளிச்சுட்டு வர்றதில் ஹாப்பினஸ் என்னங்க இருக்குது? அது ஹாப்பினஸ் இருந்தாலும் மழையில் நனையிறது ஒரு தனி ஹாப்பினஸ் தான். கொடையெல்லாம் தூக்கி போட்டுட்டு மழையில் நனைஞ்சு வாழ பழகுங்க. பிடிச்ச சாப்பாடை சாப்பிடுங்க. சுத்தமானதாக இயற்கையாக சாப்பிடுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் சொல்லியிருக்கேன். ஜஸ்ட் வெறும் வீடியோவோடு இல்லாமல் ஜஸ்ட் என்னால் முடிஞ்ச என்னோடய ஃபீலிங்ஸை ஷேர் பண்ணியிருக்கேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த ட்ராயிங் பிடிச்சா ஜஸ்ட் அதை பற்றி ஏதாச்சும் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு எப்போயாச்சும் போர் அடிக்கும், ஒரு பெயிண்டிங்கை போட்டு இதே மாதிரி ஏதாச்சும் உங்கள்கிட்ட பேச ட்ரை பண்ணுறேன். தேங்க்யூ ஸோ மச்.